தேங்க்ஸ்ரா. தேங்க்ஸ்ரா. இதுவா இந்த பைக்கை எடுக்கலான்னு ஒரு வணக்கம் நண்பர்களே. வீடியோ போஸ்ட் போட்டு ரொம்ப நாளாச்சு. ஏன்னா திடீர்னு தங்கச்சி கல்யாணம், ஒரு 20 நாளில் கல்யாணம் பேசி முடிச்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம ரெண்டு எய்மு, பாப்பாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ரெண்டாவது பைக் எடுக்கணும். ஃபஸ்ட் எய்ம் பாப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு நல்லபடியாக. ஐ எம் ரொம்ப ஹாப்பி. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கான பைக்கு, அதுதான் இனி நம்மளோட டார்கெட்டு. அடுத்த டார்கெட்டு என்ன பைக் எடுக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்ப ஃப்ரெண்டு சொன்ன பைக்கு ஒரு சொல்லியிருக்காங்க, இது எடுங்க நண்பா, நல்லாயிருக்கும், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், ரைடிங்க்கும் சரி லாங் ட்ரைவ் எல்லாத்துக்கும் அந்த பைக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏரியில் மீன்லாம் பிடிக்கிறாங்க. ஓகே, அந்த பைக்கை எடுக்கலான்னு ஒரு ஐயோ என்னங்க இது ஆனாவோனா நமக்கு மட்டும் இப்படியே நடக்குது. ஜஸ்ட்டு மிஸ். ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது? உழுவ கூடாதுன்னு சொன்னால் லப்பர் பேண்டு போட்டுச்சேன். அப்படி இருந்தோம் ரொம்ப கஷ்டமாப்பா. ஓகே, உழுவாதுன்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் லப்பர் பிச்சுக்கிச்சு, டிஸ்பிளே மாற்றினுச்சு. இப்போ மறுபடியும் டிஸ்பிளே மாத்திரப்படி ஏற்றுற போகுது. ஆட்டவா, ஏன்டா எனக்கு மட்டும் இப்படி சோதனை கொடுக்குற? ஆட்டு மந்தை. இப்போ அந்த நண்பரை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். எங்கன்னா அக்கரைப்பட்டி தென் சீரடி சாய்பாபா கோவில் இருக்குது அங்கே. அப்படியே அவரை பார்த்துட்டு அங்கே சாய்பாபா கிட்ட கொஞ்சோண்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். புது பைக் எடுக்க ஏதாவது வழிகாட்டு பாண்டாவான்ட்டு. ஆனால் நம்ம போகிறதுக்குள்ளார நம்ம மொபைல் கண்டமாயிருமாக்க. அதான் மொபைலை பாதுகாக்கிறதே எனக்கு பெரும்பாலாக இருக்குமாக்க. பார்ப்போம். ஸ்பீடு லிமிட்டு தான், ரொம்பலாம் ஸ்பீடாக கூட போகல. ரோடு குலுங்குற குலுக்கு தாங்க பயமாக இருக்குது. இந்த 2 சைடு அந்த இது மாதிரி இருந்தது ஒருத்தன் என் மச்சான் பிடுங்கி போட்டான், லூசு பைய. அதனாலேயே நம்ம மொபைல் கிரிப்பே கிடைக்க மாட்டேங்குது. பார்ப்போம். பாலையூர் வேண்டிதான். அஞ்சனையா நல்லபடியா என்னையும் செல்லு பைக்கு கொண்டு போய் வீடு சேர்த்துருப்பா. ரூட்டு இப்படி தான் ரொம்ப நாள் ஆச்சுங்க வண்டி ஹெல்மெட்லாம் போட்டு வண்டி ஓட்டி. கல்யாண வேலையில் எங்கேயும் நான் வர முடியல. அப்பயும் கல்யாணம் முடிஞ்ச கையோடு ஒரு டூர் பிளான் பண்ணேன். பட்டு மழை பெஞ்சி டூரை கேன்சல் பண்ணிடுச்சு. கூட பிள்ளையானா வரேன்னு நினச்சேன். நண்பர் வீட்லேயும் அவங்க அம்மா வீடில் மழை பெய்கிறப்ப எங்கப்பா தம்பி வெளியே போகிற, உங்க வீட்டுக்குள்ளேயே உட்காரு அப்படின்ட்டாரு. சளி பிடிச்சிக்கிச்சுங்க.
உடம்பு கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் குரல் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னால் முடியல, நெஞ்சு சளி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் இதாக இருக்குது. 2 நாளாக செம்ம டயர்டு. அதனால தான் எங்கள் அம்மா வேறு வெளியே விடலை லாங் ட்ரைவுக்கு. இல்லைனா அப்படியே பீச்சு காற்றுல ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருக்கலாம் ஒரு ஆசையிலன்னு. கூப்பிட்றாங்க. என்னடா தம்பி? ஜாலியாக ஒரு ரைடு, ஜாலியாக ஒரு ரைடு. சாய்பாபா கோயிலுக்கு ஃப்ரெண்டை பார்க்க. அக்கரைப்பட்டி துறையூர். ஏது கேமராவா? 30,000 ரூபா. ஹாய் சொல்லு. ஓகேவா? நான் துறையூர்ரா, பையனே சொன்னேன் துறையூர்ன்ட்டு. வெயில் அதிகமாக இருக்கனால பாய். ரைடிங் ஜாக்கெட்லாம் வீட்டில் வச்சுட்டேன், வெயில் தாங்கல. ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா? அதான் முன்னே சொன்னேன்ல. இதுவா? தேங்க்ஸ்ரா தம்பி, தேங்க்ஸ்ரா, தேங்க்ஸ்ரா. இதுவா? இது வெரி ஓல்டு பைக்கு. ஒரு R15. R15லாம் வேணாண்டா தம்பி, குனிஞ்சு ஓட்டணும், செட் ஆகாது. அது ஏன்டா இப்போ உங்கள் ஊருக்கு வர முன்னாடியே கீழே விழுந்துருக்கோண்டா. செல்லு ஜஸ்ட்டு மிஸ்ஸு தப்பிச்சிருச்சு. வேக்கனே ரூட்டு ரூட்ரா ஊர் எனக்கு தெரியாதரா ரூட்டு, அதனால ரூட் மேப் வச்சுருக்கேன். 5.4 கிலோமீட்ரு 10 நிமிஷம். அதே வெள்ளைங்கிரி போகிறப்ப கீழே செல்லு விழுந்து டிஸ்பிளே உடஞ்சி போச்சு. அதனால் மறுபடியும் டிஸ்பிளே மாற்றிருக்கேன். மறுபடியும் இப்போ கீழே விழுந்துருக்கான், தப்பிச்சிடுச்சு. பாய். ஜாலியாக கண்டிப்பாக வருவேன். பாய். ஜாலியாக ஒரு ரைடு. நம்ம எப்போ போனாலும் பைக்கில் ஜாலியாக இருக்கணும், அதான். கரெக்டா? பாய் பாய் பாய். சின்ன பிள்ளைங்க உண்மையிலுமே அதெல்லாம் ஒரு சந்தோஷம் தாங்க. குழந்தை உள்ளம், அன்பு மட்டும்தான் இருக்கும் குழந்தைங்கள்ட்ட. இந்த காய்ச்ச சளிலாம் அந்த குழந்தைங்க முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பார்த்தோன்னே அப்படியே புஷ்ஷுன்னு வச்சுங்க ஒரு சைடில் ஒரு எனர்ஜி மாதிரி இருக்கு. இப்போ வேற லெவலு தாங்க. எப்போவுமே ஒவ்வொரு பயணத்திலும் நமக்கு ஒரு எப்படி ஏதாவது ஒரு வழியில் நமக்கு ஜாலி வந்துடும். அதுக்கு தான் ஜாலியாக ஒரு ரைடு, ஜாலியாக நம்ம பாட்டு போகலாம். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் நண்பரை பார்க்குறதுக்கு. நண்பருக்கு சர்ப்ரைஸாக போவோம். அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு ஃபோன் அடித்து இந்த இது இப்படி போடுறோமா? அது வண்டி நான் வாங்கினப்போ அப்படி தான் நண்பா இருந்துச்சு. நான் வண்டி இப்போ வாங்கி 3 வருஷம் மேலே ஆச்சு. ஆனால் 3 வருஷத்தில் சுத்தாத ஏரியா இல்லை. ஃப்ளேம் போலாமா? எல்லாம் மாற்றிட்டேன். செயின் ஸ்ப்ரைட்டு,
ஆயிலு, கிளச்சு பிளேட்டு எல்லாம் புதுசு தான். ரெக்கார்டில் தான் இருக்கு. ஆ எப்படி நேராக ரைட்டா? இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா தென் சீரடி சாய்பாபா கோவிலுக்கு, அக்கரைப்பட்டி. நம்ம யார் கூட்டிகிட்டு வரோன்னு போனால் நம்ம ஃப்ரெண்டு தான். பேச அதில் தெரியும்னு நினைக்கிறேன். அடிக்கிற உச்சி வெயில்ல சில்லுன்னு ஒரு ரைடு. ஆத்த தூர் வாடினாங்களா? பரவாயில்லையே, பரவாயில்ல. ஆறெல்லாம் தூர் வாரி வச்சாதான் நம்ம தண்ணி தேங்கும். நல்லா இருக்கு இடம் பார்க்க. அதுவும் நான் வர வழியில் ஒரு வீடு பார்த்தேன். சுற்றியும் ஒரு தென்னந்தோப்பு, நடுவில் வீடு, வேற லெவலு வீடு. ஒரு நாள் தங்கினாலும் அந்த மாதிரி வீட்டில் தங்கும் ஜாலியாக. கொஞ்சம் கூட வெயிலே இல்லை அந்த வீட்டு மேலே. ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே தென்னை மர தோப்புக்கு நடுவில். அவ்வளோதானா? 1 கிலோமீட்டர் தான் வருமா உங்கள் வீட்டிலேருந்து? ஆ இப்போ வர வழியில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. செல்லை இங்கே வச்சுருந்தேன், மறுபடியும் கீழே போயிடுச்சு. மொத்த கையில் கேட்ச் பிடிச்சிட்டேன். அப்படியே மனசு தூக்கி ஏறி போட்டு விட்டது செத்த நேரத்தில். மறுபடியும் முதல்ல இருந்தான்ட்டு. அன்னைக்கு கல்யாணத்துக்கு இந்த வழியாக தான் வந்தோம். பாப்பா கல்யாணத்துக்கு எல்லாம் நிப்பாட்டுங்க பார்த்துட்டு போகலான்னாங்க. பஸ்ஸு அது என்னாச்சு, இல்லை எல்லாம் வீட்டுக்கு போகலாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு. காலையில் வேறு நேரட்டாக வந்தனால இங்கேயா? ஓகே, நட்பு இருக்கிற வரையும் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. ஆனால் நம்ம எவ்வளோ கிட்ட வந்தாலும் அந்த வீடியோ வந்து அந்த இடத்த வந்து சின்னதாகி காமிடும். இங்கே பாருங்களேன், நம்ம பக்கத்தில் தானே நிற்கிறோம், தெரியுதா? இதில் இன்னொரு மோடு இருக்கு, அல்ட்ரா வைல்டுன்னு நினைக்கிறேன். அதுதான் ஒரு ஜெய்முனி அண்ணன் இப்போ அதில் தான் வச்சுருப்பாரு. ஏன்னா முழுசாக அந்த இயற்கையை மொத்தமாக காமிக்க நினச்சி இது பண்ணியிருப்பார். அதுக்காக தான். பாஸ் பண்றது எப்படி ப்ரோ? இதுல எப்படி பாஸ் பண்றது? இது எப்படி நீ வீடியோ பாஸ் பண்றது? அப்படியே கண்டினியூவாவே கட் பண்ணி இருக்கலாம். நீ போங்க, கிளிக் ஆன், ஒன் கிளிக் ஆஃப். ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு த சேனல். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஒரு ரைட். நீங்களும் வரலாம் எங்கள் கூட ஒரு ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சமயபுரம் தென் சீரடி சாய்பாபா அக்கரைப்பட்டி கோயிலில் தான் இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ள கேமரா எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ப்ரோ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காரு. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது மக்களே. ஆஃப்டர்நூன் டைமில் தான் வந்தோம். ஆக்சுவலாக கொஞ்சம் மார்னிங் வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஆக்சுவலாக வீடியோ எடுக்கக்கூடாதாம்மா இங்கே. சரி, ஓகே. உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதாம்மா, எந்த கோயில்லையுமே வீடியோ எடுக்கக்கூடாதாம்மா. ஆனால் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் நிறைய போடுறாங்களே, ஏன் இங்கே இப்படின்னு தெரில, சரியாக தெரில நமக்கு. சரி பார்க்கலாம், அவுட்டரில் வீடியோ எடுத்துக்கலான்ட்டாங்க. அது வரை எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது இப்போ. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து வீடியோ எடுக்கும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமாயிருது. தயவு செய்து புகைப்படம் எடுக்காதுன்னு போட்டாங்க. ஆக்சுவலாக உள்ளே ஷூட் பண்ணக்கூடாது கண்டிப்பாக. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிளம்பி நேரில் வாங்க, வீடியோவில் வந்து பாருங்கள், கொஞ்சம் தான் தெரியும். நீங்கள் நேரில் வந்து ஃபுல்லாத்தையும் பாருங்கள். வாங்க, இப்போ நாங்கள் உள்ளே போய் நாங்கள் மட்டும்தான் பார்க்க போகிறோம் மக்களே, கோச்சிக்காதீங்க, எங்கள் மேலே தப்பு இல்லை. நான் மற்றபடி அவுட்டர் எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் நான் வரேன், என் அனுபவம் வேணான்னு கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் வாங்க, நேரில் வந்து பாருங்கள். தான் பார்க்க முடியல. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சாய்பாபா இருந்த இடமே இதுதான். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் அப்போலேருந்து இருந்தது. ஸோ இப்போ தான் இந்த இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டினது. ஆக்சுவலாக இதையாவது காட்டலாமே அப்படின்ட்டு தான் மக்களை உங்களுக்காக காட்டுறோம். பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க,
உள்ளதாங்க இருக்கும். ஆக்சுவலாக வெளியே வந்துட்டோம். இப்போ என்ன ப்ராப்ளம்னா ஆக்சுவலாக வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்கக்கூடாதாம்மா இங்கே பார்த்தீங்கன்னா. அதனால் எடுக்கலை. நாங்கள் உங்களுக்காக சீக்கிரட்டாக எடுத்திருக்கோம். நீங்கள் சைடில் ஆட் பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம வெளியே போகிற மக்கள், ஏன்னா டைம் ஆகிடுச்சு, இன்னும் நிறைய ஸ்பாட்டுக்கு போக வேண்டியது இருக்குது, ஷூட் எடுக்க வேண்டியது இருக்குது ஆக்சுவலாக. அதனால் டைம் ஆகிட்டே இருக்கிறதுனால இப்போ எடுத்துடலாமே. கோப்ரோலையும் வேறு சார்ஜர் கம்மியாகிட்டே இருக்குது. சரி, அதை போய் பார்க்கலாம். ஸ்பாட்டை கிளம்பியாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா சீக்ரெட் ஸ்பாட் ஒரு போக போகிறோம். கோயில்